Hi viewers, in this presentation we are going to see types of demand in marketing. So what are all the types of demand in marketing? So marketing la edhukku types of demand paaknum usually economics la dhaana varum appindra questions irukum. So edhukku marketing la paakrom appdin paathona, so ipo for as a production manager avangalukku vandha kandipa enna pannanum evlo supply pannanum appo andha supply details vandha avangalukku confirm ah andha பண்ண தெரியும். அதே மாதிரி ஆஸ் ஏ மார்க்கெட்டராக அவங்களுக்கு எவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்குது தன்னோட ப்ராடக்ட்ஸ்க்கு அப்படின்ற நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் என்ன மாதிரியான டைப்ஸ் ஆஃப் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு அவங்க அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிவிட்டு சர்டின் ஸ்ட்ராட்டஜிஸ் மேக்கோ பண்ணி தன்னோட ப்ராடக்டை எப்படி சர்வை பண்ண வைக்கிறாங்க, ஸோ அதுக்கு என்ன மாதிரியான டிமாண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கன்சிடர் பண்ணி செக் பண்ணணும் அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ லெட் அஸ் கோ டு தி ப்ரெசன்டேஷன். So first a small introduction why we are seeing the types of demand. So it is necessary to study the demand pattern of its target market. So மார்க்கெட் ஒரு ப்ராடக்ட்டு சேல் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு டார்கெட் மார்க்கெட் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த டார்கெட் மார்க்கெட்டுக்கான டிமாண்ட் பேட்டர்ன் எவ்வளவு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஸ்டடி பண்ணணும். ஸோ அதுக்கு தான் டைப்ஸ் ஆஃப் ஸ்டடிஸ் பார்க்கும். Next, types of studies also help a marketer in demand forecasting of the product. So, on the product kaana demand forecast pandrathu, otherwise known as predict pandrathu. So, future la in the product kaana demand endha alavukku irukum abindratha predict pandrathukku dhaan types of demand abindratha marketing la use pandranga. That is to estimate what total amount of sales will be done in a particular period when the product is brought into the market. So market la and the product kondu varappa and the 1 year la and the particular period la evvalavu sales nadakkum abindratha nam estimate pandradhukku yuhikkradhukku dhaan types of demand nam ellame analyze pandrom appdin solranga. So types of demand vandu innor name solranga classification of demand appdinum nam sollalam. So there are totally 8 types of demand need to be analyzed. So 8 type of demand to be stated in marketing. So what are all the 8 types of demand? First one is negative demand, unwholesome demand, non-existing demand, latent demand, declining demand, irregular demand, full demand and overfull demands. So these are all the 8 types of demand which are need to search in the marketing. First one we are going to see what is negative demand. Negative demand na enna abindratha pakaporam. So simple solluna consumers dislike the product and may even pay to avoid it. Adhavadhu negative na or product pathina thavarudalana ennangal ulladhu da negative demand. Adhavadhu and the product ungalukku பிடிக்காது ஏதோ ஒரு காரணங்களால், இல்லைன்னா அந்த ப்ராடக்ட் நான் எவ்வளோ வேணாலும் தரேன் அந்த பொருள் எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அந்த ப்ராடக்ட் மேலே உள்ள ஒரு வெறுப்பு தான் வந்துட்டு நெகட்டிவ் இம்பேக்ட் ஆன் தி ப்ராடக்ட். ஸோ த ப்ராடக்ட் இஸ் குட் இன் குவாலிட்டி, அஃபோர்டபிலிட்டி அண்ட் மெனி அதர் திங்ஸ் பட் இட்ஸ் டிமாண்ட் இஸ் கோயிங் நெகட்டிவ் பிகாஸ் த கஸ்டமர் டசன்ட் நீட் இட். அந்த ப்ராடக்ட் ரொம்ப தரமான ப்ராடக்டாக இருக்கலாம், மலிவான ப்ராடக்டாக இருக்கலாம், நிறைய நல்ல விஷயங்கள் அந்த ப்ராடக்டில் இருக்கலாம், ஆனால் அதோட டிமாண்ட் என்ன ஆகுது, நெகட்டிவாக போய்கிட்டிருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா கஸ்டமருக்கு அந்த ப்ராடக்ட் தேவையில்லை, அதனால் அதோட டிமாண்ட் என்ன ஆகுது, நெகட்டிவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன ரீசன்ஸ் எதனால் நெகட்டிவ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இட் மே பி எ டிஃபெக்டிவ் ப்ராடக்ட். ஸோ அதை வந்து மேக்ஸிமம் ரிசீவ் பண்ணவங்களோட ஒப்பீனியன்ஸ் வந்துட்டு டிஃபெக்டிவ், இந்த ப்ராடக்ட் ரொம்ப டிஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம வாங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுவோம். எக்ஸ்கியூஸ் மீ. தென் இரிட்டேட்டிங் மார்க்கெட் கேம்பெயின்ஸ். இரிட்டேட்டிங் மார்க்கெட் கேம்பெயின்ஸ் இன் த சென்ஸ் பாப்பப் ஆட் மூலயமா நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து அந்த பாப்அப் ஆட்ஸ் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனாலேயும் அந்த ப்ராண்ட் மேலே ஒரு நெகட்டிவ் இமேஜ் க்ரியேட் ஆகி அந்த ப்ராடக்டை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது கூட போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா டென்டல் ட்ரீட்மெண்ட், இன்சூரன்ஸ் பாலிசிஸ் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக நிறைய நெகட்டிவ் டிமாண்ட் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னு பார்த்தோன்னா நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அவங்க டாக்டர்கிட்ட போகிறத விட முதல்ல ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்துட்டு தன்னோட ஓன்
ப்ரிவென்டிவ் ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அதில் க்யூர் ஆகலைனா வேணால் அவங்க என்ன பண்ணுவாங்க, டாக்டர்கிட்டேயோ இன்சூரன்ஸ் பாலிசி அந்த மாதிரி ஏதாவது எடுக்கிறதுக்கு அவங்க போவாங்க. ஸோ ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு தான் அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதிலே க்யூர் ஆகிட்டுனா அப்போ அது தேவையே படாது, அப்போ அதெல்லாம் தேவையிலே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் டிமாண்ட் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தே வில் பி ப்ரிஃபர் டேக்கிங் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் டு அவாய்ட் பையிங் தீஸ் சர்வீசஸ். இந்த சர்வீசஸை யூஸ் பண்ணுறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்க, ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், அன்ஹோல்சம் டிமாண்ட். ஸோ கன்சியூமர்ஸ் மே பி அட்ராக்டட் டு ப்ராடக்ட்ஸ் தட் ஹாவ் அன்டிசைரபிள் சோஷியல் கான்சிக்வன்சஸ். அதாவது அந்த ப்ராடக்ட்னால ஈர்க்கப்பட்டிருப்பாங்க, பட் ஆனால் சில தீவினைகள் அந்த ப்ராடக்டில் இருக்குதுன்னு தெரியும் போது ஒரு சமூக நலனுக்காக அந்த ப்ராடக்டை வாங்காமல் விட்டுடுறாங்க. அதுதான் வந்துட்டு அன்ஹோல்சம் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கன்சியூமர் பேட்லி வாண்ட்ஸ் த ப்ராடக்ட் பட் ஷுடன்ட் டிசையர் ஆர் டேக் தி டெசிஷன் டு பை இட். கன்சியூமர் கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் தேவைப்படுதுன்னு நினைப்பாங்க, பட் ஆனால் அது ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறப்ப அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தோன்னா ஆல்கோஹால், பைரேட்டட் மூவிஸ், ஃபயர் ஆர்ம்ஸ், கிராக்கர்ஸ், அல்கோஹால் எக்ஸட்ரா. ஸோ அல்கோஹால் மதுன்றது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, புகையும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. பைரேட்டட் மூவிஸ் இந்த சென்ஸ் வந்துட்டு திருட்டு விசிறிகள், கண்டிப்பாக அது வந்து விரோதமானது, அதனால் அதையும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. எவ்வளோ பணத்தில் சீப்பாக கிடைச்சாலும் வாங்க மாட்டாங்க. தென் கன்ஸ், கன்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது வந்துட்டு லைசன்ஸ்டு பர்சன்ஸ் யூஸ் பண்ணக்கூடியது. தென் கிராக்கர்ஸ், ஆல்கோஹால், இது எல்லாமே தான் சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், நான் எக்ஸிஸ்டிங் டிமாண்ட். கன்சியூமர்ஸ் மே பி அன்அவேர் ஆஃப் ஆர் அன்இன்ட்ரெஸ்டட் இன் தி ப்ராடக்ட். அதாவது நான் எக்ஸிஸ்டிங் டிமாண்ட் இன் த சென்ஸ் கன்சியூமர்ஸ்க்கு அந்த ஒரு ப்ராடக்ட் இப்படி மார்க்கெட்டில் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, இல்லாட்டினா அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அந்த மாதிரி கேட்டகரி பீப்புளை வந்துட்டு நான் எக்ஸிஸ்டிங் டிமாண்ட் கீழே கொண்டு வராங்க. என் மார்க்கெட்டை திங்ஸ் தட் தெர் இஸ் அ டிமாண்ட் ஃபார் த ப்ராடக்ட் இன் த மார்க்கெட், பட் இன் ரியாலிட்டி தெர் இஸ் நோ டிமாண்ட் ஃபார் த ப்ராடக்ட். அதாவது அவங்க அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் என்ன நினைப்பாங்க, நம்ம ப்ராடக்ட் மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்ருப்பாங்க, பட் ஆனால் ஆக்சுவலாக அங்கே டிமாண்ட் இல்லை. ஸோ அப்போ அவங்க டிமாண்ட் இருக்குதுன்னு நினச்சிட்டு கீப் ஆன் ப்ரொடியூசிங், அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அப்போ என்ன ஆகும், அவங்க வந்து பெரிய நஷ்டத்தை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு போயிடும். ஏன்னா அங்கே ஆக்சுவலாக டிமாண்ட் இல்லை, பட் சப்ளை வந்துக்கிட்டே இருக்குன்றப்ப அது வேஸ்ட்டாக அப்படியே டம்ப் ஆகும். அப்படிங்கிறப்ப அவங்களோட முதலீடு எல்லாமே அந்த ஸ்டாக்கில் போய் டம்ப் ஆகிடும். ஸோ அப்போ அவங்களால லாபம் எடுக்கவே முடியாது, லாஸை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதுதான் வந்துட்டு நான் எக்ஸிஸ்டிங் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து சர்டெயின் ரிசர்ச் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ என்ன மிஸ் அவுட் ஆகுது, எல்லாமே கரெக்டாக ரிசர்ச் பண்ணியிருக்கணும். ஏதாவது ரிசர்ச் ஒழுங்காக பண்ணலை, தவறுதலாக பண்ணிட்டோம், இந்த மாதிரி டிமாண்டை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, இந்த மொபைல் ஃபோன் மேட் பை பிளாக்பெரி அண்ட் ஹெச்டிசி விச் ஆர் நாட் இன் டிமாண்ட் எனிமோ, ஸ்டில் த கம்பெனிஸ் கீப் ஆன் ப்ரொடியூசிங் தெம். ஸோ இந்த பிராண்ட் மொபைல் ஃபோன்ஸ் வந்துட்டு இப்போ வந்து ரொம்ப சேல்ஸில் இல்லை, பட் ஆனால் அவங்க கீப் ஆன் ப்ரொடியூசிங் சச் டைப் ஆஃப் மொபைல் ஃபோன்ஸ். நெக்ஸ்ட், லேட்டன்ட் டிமாண்ட். ஸோ கன்சியூமர்ஸ் மே ஷேர் எ ஸ்ட்ராங் நீட் தட் கெனாட் பி சாட்டிஸ்ஃபைட் பை அன் எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட். லேட்டன்ட் டிமாண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஒரு புது புது விஷயங்கள் எல்லாருக்குமே தோண்டிக்கிட்டு தான் இருக்கும். நம்மக்கூடிய டார்கெட் கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு புதுசு புதுசாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி யோசிக்கும்போது அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக இருந்தால் தான் இந்த பொருளை நாங்கள் வாங்குவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. அப்போ இருக்கிற ப்ராடக்டில் அந்த பர்டிகுலர் நியூ ஐடியா, அவங்க நியூ விருப்பங்கள் வந்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா அவங்க அதை கண்டிப்பாக வாங்கவே மாட்டாங்க. ஸோ தேர் ஆர் மெனி நீட்ஸ் ஆஃப் த பீப்புள் விச் ஆர் அன்சீன் பை த மார்க்கெட்டர்ஸ். மார்க்கெட்டரும் வந்துட்டு கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு டிசைன்ஸ் நிறைய நியூ நியூவாக இயர் பை இயர் கொடுத்துட்ருந்தாலும் ஏதோ ஒரு லேக்கிங் அந்த வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நியூ டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் வர்றதுனால, நியூ நியூ ப்ராடக்ட்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக என்னென்னா
ஏதாவது ஒரு தேவை இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, எவ்ரி டைம் எ நியூ மாடல் ஆஃப் எ மொபைல் ஃபோன் வாஸ் லான்ச், இட் டேக்கிள்ட் எ நியூ நீட் ஆஃப் தி கன்சியூமர். ஸோ ஒவ்வொரு டைமும் நியூ மொபைல் வர்றப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் கேமரா, அப்புறம் பேக் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா, ஃபோர் கேமரா அப்படின்னு நிறைய இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஏன்னா அந்த நீட் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால. பட் தேர் ஆர் ஸ்டில் மெனி நீட்ஸ் தட் டு நாட் ஹாவ் ஏ சொல்யூஷன் ஈவன் தோ த நீட்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் முக்கியமான சில தேவைகள் இருந்துமே அதுக்கு இன்னும் விடை கண்டுபிடிக்க முடியாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இஸ் டிக்ளைனிங் டிமாண்ட். டிக்ளைனிங் டிமாண்ட் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, கன்சியூமர்ஸ் பிகின் டு பை தி ப்ராடக்ட் லெஸ் ஃப்ரீக்வெண்ட்லி ஆர் நாட் அட் ஆல். ஸோ கன்சியூமர்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை வாங்குகிறாங்க எப்படின்னா, ரேராக எப்பயாவது வாங்குகிறாங்க இல்லைன்னா வாங்குறதே இல்லை. ஸோ அது டிக்ளைனிங் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து புது புது கண்டுபிடிப்புகள் வந்துட்டுருக்கிறதுனால என்ன ஆயிடுது, ஒரு பீக்கில் இந்த ப்ராடக்ட் நியூவாக ஒரு டெக்னாலஜியோடு வர்றப்ப அந்த பர்டிகுலர் பீக்கில் இருக்கிற ப்ராடக்ட் அப்படியே கீழே அதோடய சேல்ஸ் இறங்க ஆரம்பிச்சிருது. சின்ஸ் ஆல்சோ த குவாலிட்டி ஆல்சோ டிக்ரீஸிங் இன் த சென்ஸ் டிமாண்ட் ஆல்சோ டிக்ரீசஸ். குவாலிட்டிலையும் ஏதாவது குறைவுகள் இருந்துச்சுன்னா டிமாண்டும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, டெக்னாலஜிக்கல் ப்ராடக்ட்ஸ், இன் விச் த கம்மிங் ஆஃப் நியூ டெக்னாலஜி ரிசல்ட்ஸ் இன் டிக்ளைனிங் ஆஃப் ப்ரீவியஸ் டெக் ஆர் மெத்தட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னாடி வந்துட்டு நிறைய ரேடியோ டெக், ரேடியோ டேப் ரெக்கார்டர், இப்போ வந்து முன்னெல்லாம் வந்து சிடிலாம் இருக்கும், ஆனால் இப்போ சீரீஸ் எல்லாமே இல்லாமல் போய் பென் ட்ரைவில் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே காலத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜி மாற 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 அந்த ப்ராடக்ட்டுக்கான சேல்ஸ் அப்படியே என்ன ஆயிடுச்சு, அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. த நெக்ஸ்ட் ஒன் இஸ் இர்ரெகுலர் டிமாண்ட். கன்சியூமர்ஸ் பர்ச்சேசஸ் வேரி ஆன் எ சீஸ்னல், மந்த்லி, வீக்லி, டெய்லி ஆர் ஈவன் ஹவர்லி பேசிஸ். இர்ரெகுலர்னால் வந்து ஸ்டேபிளாக இல்லை, ஒரு நிலை கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரியே இருக்காது. ஒரு டைம் நிறைய பீக்கில் இருக்கும், ஒரு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது சேல்ஸு. ஸோ அந்த மாதிரி டிமாண்ட் என்ன ஆகுது, ஏற இறங்கன்னு இருக்கும். ஸோ அப்போ அந்த ப்ராடக்ட் வந்துட்டு என்ன ஆகுது, ரொம்ப பெரிய உச்சத்தையும் தொடுது, ஒரு சில டைம் ஜீரோவில் போயிடுது. ஸோ இந்த மாதிரி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அதோடய டிமாண்ட் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ அந்த கம்பெனி அந்த மாதிரியான ப்ராடக்ட் என்ன பண்ணணும், ஆஃபன் அவங்க வந்து அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதோடய டிமாண்ட் எப்பொழுது இருக்கிற மாதிரி அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். இது எந்த மாதிரியான பொருட்களுக்கு ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, சீஸ்னல் ஆர் டைம் பேஸ்டு நீட்ஸ் ஆஃப் த ப்ராடக்ட், அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஏசி. ஸோ ஏசி சம்மர் சீசனில் தான் மேக்ஸிமம் என்ன ஆகும், சேல்ஸ் ஆகுது. ஏசி, ஏர் கூலர்ஸ் அண்டா, அது மட்டும் இல்லாமல் நல்ல அந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சாஃப்ட் கிளாத்ஸ், அந்த மாதிரி காட்டன், அது மாதிரி எல்லாமே இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஸோ அப்போ அதோட டிமாண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இர்ரெகுலராக இருக்குது. எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரி சேல்ஸ் அதிகமாக அதுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபுல் டிமாண்ட். ஃபுல் டிமாண்ட், கன்சியூமர்ஸ் ஆர் அடிக்வேட்லி பையிங் ஆல் ப்ராடக்ட்ஸ் புட் இன் டு த மார்க்கெட் பிளேஸ். ஃபுல் டிமாண்ட் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஸோ அந்த அவங்க வந்து அடிக்கடி கரெக்டாக அந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கிட்டே இருக்காங்க, அந்த மார்க்கெட்டில் உள்ளதை அடிக்குவேட்டாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க, ரெகுலராக வாங்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ என்னது, அந்த சப்ளையும் டிமாண்டும் வந்துட்டு ஈக்குவலாக இருக்குது. அப்படி இருந்தால் அது வந்துட்டு ஃபுல் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இட் மீன்ஸ் அந்த கஸ்டமர்ஸ் ஃபார் தட் ப்ராடக்ட் ஆர் லாயல் டு த ப்ராண்ட். ஸோ அந்த ப்ராண்டுக்கான கஸ்டமர்ஸ் லாயலாக இருக்காங்க, ரெகுலராக இருக்காங்க. ரெகுலராக ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு சோப்பு வாங்கி யூஸ் பண்ணுறோன்னா அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்மளுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் வரலன்ற பட்சத்தில் ரெகுலராக அந்த ப்ராண்டே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அது வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, இது மாதிரி எல்லாருக்குமே அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறப்ப ஃபுல் டிமாண்டை ரீச் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பெஸ்ட் எக்ஸாம்பிள் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மார்ட் ஃபோன்ஸ் லைக் எம்ஐ, ஒன் ப்ளஸ், இது எல்லாமே வந்துட்டு நியூ நியூ மாடல்ஸ் வந்தாலும் அது உடனே சோல்ட் அவுட் ஆகுது. அப்போ சப்ளை டிமாண்டு ஈக்குவலாக இருக்குது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் பார்த்தோன்னா, ஓவர் ஃபுல் டிமாண்ட். ஸோ ஓவர் ஃபுல் டிமாண்ட், த மோர் கன்சியூமர்ஸ் உட் லைக் டு பை த ப்ராடக்ட் தென் கேன் பி சேல். அவங்க வந்து திருப்தி அடைஞ்சதையும் தாண்டி இன்னும் அந்த ப்ராடக்ட் தேவை அப்படின்னு வர்ற பட்சத்தில் என்ன ஆகிடுதுன்னு பார்த்தோன்னா,
டிமாண்டை விட சப்ளை கம்மியாகுது, டிமாண்ட் ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிருது, சப்ளை அவங்களோட மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அப்போ அதை வந்து அவங்களால ஈடு செய்ய முடியாத பட்சத்தில் ஓவர் ஃபுல் டிமாண்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ டிமாண்டும் சப்ளையும் ஈக்குவல் ஆக்குறதுக்கு அவங்களே வந்து டிமார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. டிமார்க்கெட்டிங் இந்த சென்ஸ் வந்துட்டு அந்த டிமாண்டை குறைக்கிறாங்க, அந்த ப்ராடக்ட் டிமாண்டை குறைக்கிறதுக்கு ஏதாவது வந்து சம்திங் வந்துட்டு டிமார்க்கெட்டிங் ஏதாவது சம்திங் அவங்களே வந்து கொஞ்சம் குவாலிட்டியை கம்மி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிமார்க்கெட்டிங் ஏதாவது பண்ணி அவங்க வந்து அந்த சேல்ஸை மேட்ச் பண்ணுறாங்க டிமாண்டோட. ஸோ திஸ் டைப் ஆஃப் டிமாண்ட் கேன் யூஸ்வலி பி சீன் இன் ஒகேஷ்னல் ப்ராடக்ட்ஸ் ஆர் சிமெண்ட் இண்டஸ்ட்ரி. ஸோ சிமெண்ட் இண்டஸ்ட்ரி இன் த சென்ஸ் பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வீடு அதிகமாக எல்லாருமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படிங்கிறப்ப சிமெண்ட்க்கு வந்துட்டு அதிகமான டிமாண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ண முடியும், லிமிட்டடாக மேனுஃபேக்சரிங் பவர் இருக்கிறதுனால அவங்க என்னென்னா, சின்ஸ் கஸ்டமர்ஸும் வந்துட்டு ஒரே பிராண்டை தான் எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு பிராண்ட் விட்டு இன்னொரு பிராண்ட் மாறி போகணும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப சில லாஸ் வந்துட்டு மார்க்கெட் ஷேர்லேயும் பிராண்ட் ஈக்விட்டிலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அந்த மாதிரியான லாஸ் இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே வந்துட்டு அந்த ப்ராடக்ட் வந்து இது பண்ணிடுறாங்க. ஸோ தீஸ் ஆர் ஆல் தி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிமாண்ட். ஸோ நெகட்டிவ் டிமாண்ட், அன்ஹோல்சம் டிமாண்ட், நான் எக்ஸிஸ்டன்ட் டிமாண்ட், லேட்டன்ட் டிமாண்ட், டிக்ளைனிங் டிமாண்ட், இர்ரெகுலர் டிமாண்ட், ஃபுல் டிமாண்ட் அண்ட் ஓவர் ஃபுல் டிமாண்ட். ஸோ இது எதுவுமே டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.